கோவை பாரதியார் பல்கலைக்கழக ஆங்கிலத்துறை தலைவர் மீது மாணவியொருவர் ஊழல் புகார் தெரிவித்துள்ளார். கேரளாவைச் சேர்ந்த எலிசம்மா என்பவர் கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தில் கடந்த 2009ஆம் ஆண்டு முதல் முனைவர் பட்டப்படிப்பு படித்து வந்தார். கடந்த பிப்ரவரி 27ஆம் தேதி முனைவர் பட்டத்திற்கான ஆய்வுகளை சமர்ப்பிக்கும் வைவா எனப்படும் ஆய்வுக் கட்டுரைக்கான தேர்வு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முனைவர் பட்டம் வழங்க மேற்பார்வையாளர்களும் மற்றும் ஆங்கிலத்துறை துணை பேராசிரியருமான நாகராஜ் 2 லட்சம் ரூபாய் பணம் கேட்டதாக புகார் தெரிவித்துள்ள எலிசம்மா, புதிய மேற்பார்வையாளரை நியமிக்குமாறு தேர்வு கட்டுப்பாட்டாளரை வலியுறுத்தியுள்ளார். இதனால் வேறு மேற்பார்வையாளர் நியமிக்கப்பட்டார். அவர் முன்னிலையில் நடந்த வைவா தேர்வில் எலிசம்மா தேர்ச்சி பெற்றார். ஆனால் மீண்டும் லஞ்சம் கேட்டு பேராசிரியர் தரப்பில் தொல்லை கொடுக்கப்பட்டதால் பல்கலைக்கழக மானியக் குழுவிடம் எலிசம்மா புகார் தெரிவித்துள்ளார்.